இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி. ஹாய் வியூவர்ஸ், தூங்க விடாமல் தொந்தரவு செய்யும் குரட்டையை கட்டுப்படுத்த சில வழிகள். குரட்டை விடுபவர்கள் என்னவோ நன்றாகத்தான் தூங்குவார்கள். ஆனால் அவர்களுடன் தூங்கும் மற்றவர்களின் நிலைதான் கவலைக்கிடம். இதனால் மறுநாள் காலையில் தூக்கத்தை தொலைத்தவர்கள் வெளிப்படுத்தும் வெறுப்பானது குரட்டை விடுபவர்களுக்கு தர்ம சங்கடத்தையும் தாழ்வு மனப்பான்மையையும் ஏற்படுத்தி விடுகின்றது. இது உங்க தப்பு ஒன்றும் இல்லைங்க. குரல் வலையில் காற்றானது அதிக அளவு செல்லும் பொழுது அதிகப்படியான ஒலியை உண்டாக்குகின்றது. அந்த காற்றானது வாய் மற்றும் மூக்கு வழியாக செல்லும் பொழுது அது பலத்த ஒலியை உண்டாக்குகின்றது. சில நேரங்களில் சளியினால் ஏற்படும் மூக்கடைப்பின் போதும் இந்த மாதிரியான குரட்டை சத்தம் வரும். இது தவிர வயதானவர்களுக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அதிகப்படியான உடல் எடை இருக்கிறவங்களுக்கு, புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு, அதிகமாக சோர்வடைகிறவங்களுக்கு, இது மாதிரியான காரணங்கள்னாலும் குரட்டை ஏற்படுகின்றது. இது மாதிரி குரட்டை விடுறதுனால நம்ம உடல் பாதிக்கப்படுறது இல்லாமல் மற்றவங்களையும் கஷ்டப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிறோம். அப்படி இந்த குரட்டையை எப்படி தான் தவிர்க்கிறதுன்னு பார்க்கலாம். படுத்து தூங்கும் பொழுது சாதாரணமாக படுக்காமல் தலையணையை கொஞ்சம் உயரமாக வைத்து படுத்திங்கன்னா இந்த குரட்டை பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் வெளிவரலாம். இரவு தூங்கும் பொழுது பக்கவாட்டில் படுத்து தூங்குவதன் மூலம் குரட்டையை தவிர்க்கலாம். ஒரு இரவு முழுவதும் பக்கவாட்டில் படுத்து தூங்குவது சாத்தியமில்லை என்றாலும் முயற்சி செய்து அப்படி தூங்க பழகுங்கள். சளி பிடிப்பதினால் ஏற்படும் குரட்டையை தவிர்க்க வெந்நீரில் நீராவி பிடிக்கலாம். நீராவி பிடிப்பதன் மூலம் மூக்கடைப்பு நீக்கப்பட்டு காற்று எளிதாக செல்லும். இதன் மூலம் குரட்டையை குறைக்கலாம். இரவில் தூங்கச் செல்லும் முன் பீஸா, பர்கர், சிப்ஸ், பாப்கார்ன் போன்ற உணவுகளை உண்டால் அது சளியின் உற்பத்தியை அதிகரிக்க செய்து குரட்டைக்கு வழிவகுக்கும். எனவே இரவு வேளைகளில் கொழுப்பு சத்து மிக்க உணவுகளை தவிர்ப்பது நல்லது. புகைப்பிடிப்பதனால நிறைய பிரச்சனை உடம்புக்கு ஏற்படுதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் இந்த குரட்டையையும் சேர்த்துக்கோங்க. புகைப்பிடிக்கிறதுனால தொண்டையில் புண் மற்றும் வீக்கம் உருவாவதால் அது மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்துகின்றது. எனவே புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிட்டால் குரட்டை பிரச்சனையிலிருந்து எளிதில் வெளிவந்து விடலாம். உடல் மிகவும் சோர்வடைவதனாலும் இந்த குரட்டை உருவாகின்றது. இதை தவிர்க்க உடலுக்கு தேவையான ஓய்வினை தருவது நல்லது. இதன் மூலமும் குரட்டை பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். பொதுவாகவே யோகாசனா மற்றும் மூச்சு பயிற்சி செய்வதன் மூலமும் குரட்டையை குறைக்கலாம். இந்த குறிப்பை பயன்படுத்தி நீங்களும் பயனடையுங்கள். நன்றி.